ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது கன்னியாகுமரிக்கு தாங்க வந்திருக்கோம். வீட்டில் இருக்கும்போது போர் அடிச்சுன்னு கன்னியாகுமரியை சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். போர் அடித்தா கன்னியாகுமரிக்கு போவீங்களான்னு நீங்கள் கேட்காதுங்க. ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து கன்னியாகுமரி வெறும் 10 கிலோமீட்டரில் தான் இருக்குது. சண்டே வேறு வேலைக்கு லீவாக, அதனால் பைக் எடுத்துகிட்டு நாங்கள் கன்னியாகுமரியில் போய் சுற்றி பார்க்க போயிட்டோம். கோவளம் ரோட்டில் கன்னியாகுமரிக்கு போக வழியில் ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா ஒரு இறக்கம் வரும். அந்த இறக்கத்தில் லெஃப்ட் சைடு திரும்பி போனீங்கன்னா கன்னியாகுமரிக்குள்ளே போயிடலாம். ரைட் சைடு திரும்பினீங்கன்னா நம்ம என்ன பார்க்குறோம்ல இந்த இடத்துக்கு வந்துடலாம். அந்த திருப்பிலேருந்து ஒரு 300 மீட்டர் லெவலில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சன்செட் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய மக்கள் வந்து ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சன்செட் பார்க்குறதுக்கு இந்த இடத்துல தான் வந்து நிற்பாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன மலை பாறை மாதிரி இருக்குது. அந்த பாறை மேலே ஒரு சின்ன ஒரு மாதா குடிசைடு இருக்குது. அது மேலே ஏறி மேலே போய் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பூட்டெலாம் போட்டிருந்து மேலே படியில் ஏறி போகிறதுக்கு முடியாது. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்திங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வர ஆரம்பித்து சன்செட்லாம் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ட்ரிங்க்ஸு, ஐஸு, பொரிச்ச மீன் எல்லாமே இந்த இடத்துலையும் சாப்பிட்லாம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பி காந்தி மண்டபம் வழியாட்டு கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்துட்டோம். கடற்கரையில் பார்த்திங்கன்னா அலை ரொம்ப அதிகமாக இருந்தனால கடலில் யாரையுமே இறங்க விடலை. அன்றைக்கி போலீஸ்காரங்களாம் இருந்தாங்க. அந்த சங்கிலி துறையெல்லாம் வந்து அடைச்சி அங்கே வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் வந்து கண்ணாடி பாலம் போடக்கூடிய வேலை நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கடற்கரையில் கொஞ்சம் நேரம் இருந்துக்கிட்டு ஐஸ்லாம் குடிச்சிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனால் கடற்கரை காற்று நல்லா ஜில்லுன்னு அடித்தனால அந்த வெயிலோட தாக்கமே தெரியலை. நாங்கள் ஒரு 4 மணி டைமில் தான் போயிருந்தோம் பார்த்துருங்க. அந்த டைமில் ஆட்கள் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு மேலே தான் மக்கள் வந்து பீச்சில் வந்து இருப்பாங்க. நாங்கள் போன டைமில் வந்து மக்கள் அப்போ தான் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ நிற்கிற இடம் தான் பார்த்திங்கன்னா சங்கிலி துறைன்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சங்கிலி மாதிரி ஒரு சின்ன சின்ன தூண் வச்சு அப்படி போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே தான் குளிக்கலாம். இப்போ அந்த அலைகள்லாம் அடித்து அந்த சங்கிலியை இப்போ பார்க்க முடியல. இந்த இடம் தான் வந்து முக்கடலும் சங்கமிக்கும் இடம்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் இடம் இந்த சங்கிலி துறை தான். சங்கிலிலாம் போயிட்டு அலை வர ரொம்ப இருந்தனால அந்த இடத்துல இப்போ குளிக்கவே யாரையுமே விடலை. இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் மூணுமே ஒருங்கிணைச்சி ஒரே இடத்துல சங்கமிக்கும் இடம் தான் இந்த கன்னியாகுமரி. இந்த இடத்துக்கு பேர் தான் முக்கடல் சங்கமிக்கும் இடம்னு அப்படி சொல்லுவாங்க. நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கடல் கொஞ்சம் அலைலாம் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. நீர்மட்டம் வேறு கொஞ்சம் வசந்தான் இருந்துச்சு. நம்ம கடலை பார்த்துட்டு அங்கேருந்து பைய வழியை கடந்து அப்படி திருவள்ளுவர் சிலையெல்லாம் அங்கேருந்தே எட்டி பார்த்துட்டு எல்லா இடமும் கடற்கரையில் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போதே மணியை பார்த்தா 4 மணிலேருந்து 5:30 மணி ஆயிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிட்டு. சரி, எனக்கு கிளம்பி வீட்டுக்கு போகணுன்ட்டு நம்மளும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் கன்னியாகுமரிக்கு வந்திருந்தீங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.